ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அதிகமாக நேசிக்கப்படுகின்றவர்களே, மீண்டுமாக இந்த ஜூன் மாதம் 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமையின் காலை நேரத்தில் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். கர்த்தர் தாமே இந்த நாளின் எல்லா பணிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நமது ஆரம்பம் பிதா குமாரன் தூய் ஆவி நாமத்தில் உள்ளது. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே உம்மை சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். கடந்த இரவு முழுவதும் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல இளைப்பாறுதலை ஜீவனை தந்திருக்கிறீர். இந்த காலை நேரத்தில் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கவும் ஜெபிக்கவும் ஆண்டவரே வசனத்தை கேட்கவும் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளின் நிறை செய்தி ஆசீர்வாதம், பாடுகிற பாடல் ஜெபத்தை ஆசீர்வாதம், அடியேன் சாரியம் வளமை எடுத்து பயன்படுத்தும் இதை பார்க்கிற கேட்கிற யாவரையும் கர்த்தர் விசேஷ விதமாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம் காலை நேரத்தில் கடவுளை துதிக்கும்படியாக 91வது ஞான பாடல், என் மெய்ப்பர் கர்த்தரானவர் நன்றாய் காத்து வரார் என்ற பாடலை சாரோடு இணைந்து நாம் பாடுவோம். என் மெய்ப்பர் கர்த்தரானவர் நன்றாக காத்து வாரார், அனைத்தையும் என் இரட்சகர் குறைவில்லாமல் தாரார், எல்லாத்திலும் ருசிகர தெய்வீக வார்த்தையாகிய நல்மேய்ச்சல் எனக்கொண்டு ஜீவாற்றுட கால்வாய்களை அவர் எனக்கு காட்டி, என் ஆத்துமத்தின் தாகத்தை தால் நன்றாக ஆற்றி, தாம் இயேசு என்னப்பட்டதில் அடியானை நற்பாதையில் நேரே நடத்தி வாரார், ஓர் வேளை ஜோதி இன்றியே நான் மரண கேடியேன், இருண்ட பள்ளத்தாக்கிலே நடந்தும் அவதியேன், பொல்லாப்புக்கு பயப்படேன், நீர் நீட்டும் கோலை பற்றுவேன், அது வழியை காட்டும், அடியேனுக்கோர் பந்தியை பகைஞர்க்கெதிராக வைத்தெண்ணையாலேன் சீரசை மகா கடாட்சமாக நீராபிஷேகம் செய்கிறீர், அடியேனை நீர் மறவீர், என் பாத்திரம் நிரம்பும், என் ஜீவனுள்ள மட்டுக்கும் தெய்வன்பை நான் உணரும், படிக்கு என்னை
நன்மையும் கடாட்சமும் தொடரும் கர்த்தாவின் வீட்டில் இங்கேயும் பேர்பாடங்கேயும் என்றைக்கும் நீலைத்து கொண்டிருப்பேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அதிகமாக நேசிக்கப்படுகின்றவர்களே, மீண்டுமாக உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த காலை நேரத்தில் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட கடவுளுடைய வார்த்தைகள், அது யாக்கோபு 4 அதிகாரம் 10 யாக்கோபு 4:10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். உண்மையான தேவனுடைய பிள்ளைகளே, தாழ்மை இன்றைக்கு வாழ்க்கையில் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த நாட்களில் அவர் பிறந்ததே ஒரு மாட்டு தொழுவத்தில் அவரை கிடத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். பிறந்தது தெருவில், கிடைத்திருந்தது மாட்டு தொழுவத்தில். வளர்ந்தது தச்சன் மகனாக, மரியாளின் மகனாக. ஊழியம் செய்தது ஒரு சாதாரண கால்நடை பயணமாக அவர் செய்து அநேக அற்புதங்களை, அடையாளங்களை, போதனைகளை செய்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக அவருடைய வாழ்க்கை, வளர்ப்பு, பிறப்பு, அவருடைய மரணம், பாடு, உயிர்த்தெழுதல் எல்லாமே வெரி வெரி சிம்பிள், வெரி சிம்பிள். அவர் தன்னை எப்பொழுதுமே பெருமையாக பேசினதும் இல்லை, உயர்த்தினதும் இல்லை. ஆனால் பிலிப்பியர் 2 அதிகாரம் 11 இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமத்தை ஆண்டவருக்கு பிதா ஆண்டவருக்கு கொடுத்து அவரை உயர்த்தினார். எல்லா முழங்கால்களையும் முடங்கும்படிக்கு அவரை உயர்த்தினார். காரணம் என்னன்னா, அவரை தாழ்த்தினார். கிறிஸ்து இயேசுவில் இருந்த அந்த தாழ்மையான அந்த சிந்தனை அவரை உயர்த்தினது என்று பார்க்கிறோம். ஆக இன்றைக்கு பெருமை பாராட்டுதருங்கள், ஆண்டவருக்கு அடங்கியிருங்கள், கீழ்ப்படிந்திருங்கள் என்ற வார்த்தையை தான் நாம் பார்க்கிறோம். இப்போது பெருமையை கடவுள் வெறுக்கிறார். யாக்கோபு 4:6 பார்க்கிறோம், தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. அப்போது என்னென்ன பெருமை இருக்குது இன்றைக்கி உலகத்தில்னா, அழகு என்ற ஒரு பெருமை, செல்வம், பணம், அதிகாரம் என்ற பெருமை. குறிப்பாக நாம் பார்த்தோம்னா, லூசிஃபர் என்ற தேவதூதன் ஏன் ஆண்டவருடைய ஐக்கியத்திலிருந்து விழுந்து போனான் என்றால், அவனுக்கு அழகும் அதிகார பெருமையும் வந்துவிட்டது. கடவுளுக்கு மேலாக எவனுமே கிடையாது, யாருமே கிடையாது. அது எந்த அதிகாரமாக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி. சாத்தானுடைய சூழ்ச்சியினாலே வீழ்ச்சி அடைந்த மனுக்குலம் அவனுடைய குணமாகிய பெருமையை சொந்தமாக்கி உள்ளது. விசுவாச வாழ்விலும் பக்தி வாழ்விலும் முன்னேற்றம் அடையாமல் தோல்வியுற செய்வது இத்தீய குணமாகிய பெருமையே. பெருமையினாலே வீழ்ச்சி அடைந்த அநேகருடைய வரலாறு நமக்கு தெரியும். உலகமும் அதன் குடிமக்களும் அனுகூலமாக இருந்தாலும் கடவுள் எதிர்த்து நிற்பாராகில் மனிதன் சாதனை பெற்ற வாழ்வும் முடியாது. மனமேட்டிமை, ஆணவம், கர்வம், அகங்காரம், தற்புகழ்ச்சி முதலிய அநேக தீய குணங்களை பெருமை என்ற சொல்லில் அடக்கலாம். ஆவிக்குரிய பெருமை, குடும்ப பெருமை, ஜாதி பெருமை, கல்வி பெருமை, அழகு பெருமை, அதிகார பெருமை, செல்வ பெருமை, இவையெல்லாம் மனுக்குலத்தை இன்றைக்கு தீமைக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இப்போ பெருமையை கடவுள் வெறுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 6:16-18 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7 அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ள விரோதத்தை உண்டு பண்ணுதல் முதலியவைகள் கர்த்தருக்கு அருவருப்பு. பிரியமானவர்களே, நாம் இந்த குணங்களை உடையவர்களாக இருந்தால் இன்றே உடனடியாக அதை விட்டு விட வேண்டும். ஏன்னா கடவுளுக்கு அது அருவருப்பை தருகிறதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். லூக்கா 18:10 பாருங்க, 10-14 பார்த்தீங்கன்னா 2 பேர் ஜெபம் பண்ணுறதுக்கு போகிறாங்க.
ஒருவன் பரிசேயன் மற்றவன் ஆயக்காரன். ஆயக்காரன் என்ன சொல்லி ஜெபம் பண்றான் இல்லையா? பரிசேயன் பெருமை கொண்டு தான் நீதிமான் என்றும் அருகில் ஜெபித்து கொண்டிருக்கின்ற இந்த ஆயக்காரனை போலவும் நான் இல்லை என்றும் அவனை ஜெபமும் கேட்கப்படக்கூடாது என்று சொல்லி நான் அவனை விட ரொம்ப உயர்ந்தவன், நான் காணிக்க அதிகமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறான். ஆனால் யாருடைய ஜெபம் கேட்டது? ஆயக்காரன். ஆயக்காரன் என்ன ஜெபம் பண்ணுறான்? ஆண்டவரே, நான் கிட்ட வரத்து கூட துணிச்சல் இல்லை எனக்கு, நான் பாவியிலும் பாவி, நான் காணிக்க தர்றதில்லை, ஆலயத்துக்கு வர்றதில்லை, ஆனால் நான் பாவியிலும் பாவி என்று சொல்லுகிறான் பாருங்க. அதை தான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். அப்போ பெருமையை ஆண்டவர் வெறுக்க. இன்னைக்கு நாம பரிசேயராக இருக்கிறோமா, ஆயக்காரராக இருந்து ஆசீர்வாதத்தை பெறுகிறோமா? ஆகவே ஆயக்காரராக எப்பவுமே இருக்கக்கூடாது. மனம் திரும்பிட்ட பிறகு நம்ம பரிசேய வாழ்க்கை வாழணும். அதாவது பரிசேய வாழ்க்கை என்பது நீதிமானுடைய வாழ்க்கை. ஆனால் பரிசேயனுடைய அகந்தை பெருமை நமக்கு வரக்கூடாது. எரேமியா 9:23-24 பாருங்க. ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், பலசாலி தன் பலத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம் என்று ஆண்டவர் உரைத்திருக்கிறார் இல்லையா? நீதிமொழிகள் 8:13 வாசிக்கிறோம், பெருமையையும் அகந்தையையும் கர்த்தர் வெறுக்கிறார். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விடுதலுக்கு முன்னானது மேட்டிமை, மனமேட்டிமை. இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் வெறுக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அழகு, பெருமை. அழகு என்பது கடவுள் கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். எல்லாமே கடவுளுடைய படைப்பில் அழகுதான். இன்றைக்கி யார் அழகு என்று சொல்லுகிற போது நம்ம நினச்சிக்கிறோம் உலக பிரகாரமான வெள்ளையாக இருக்கிறவங்க அல்லது சிகப்பாக இருக்கிறவங்க தான் அழகுன்னு நினைத்து கொள்ளுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் நீதிமொழிகள் 31:30 சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது என்று சொல்கிறார். அழகு என்பது நம்மளை ஏமாற்றக்கூடியதான். அழகு ஆபத்து என்று பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மைதான். அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். யார் கடவுளுக்கு பயப்படுறாங்களோ, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க தான் புகழப்படுவார்கள். பாருங்க இல்லையா? எஸ்தர் 1:10 கூட நம்ம வாசிக்கிறோம், மகா ரூபவாதியாக இருந்த ராஜஸ்திரி ஆகிய எஸ்தர் சௌந்தரியத்தை ஜனங்களும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டவளாக ராஜாவுக்கு முன்பாக அழைத்தவர் சொன்னார். அப்போது அன்னைக்கு எஸ்தரைய ராஜாவுடைய அரண்மனையில் சிக்கிக்கொள்வதற்கு காரணம் அவருடைய அழகாக இருந்தது. ராஜஸ்திரியாகிய வஸ்தி தன் அழகிலே பெருமை கொண்டாள். பேரழகியாகிய வஸ்தியை மனைவியாய் கொண்ட அகஸ்வேரு அரசனும் பெருமை கொண்டான். இருவருடைய பெருமையையும் சேர்ந்து அழிவை கொண்டு வந்தது. வஸ்தி ராணியாக்கிய இருப்பதை இழந்துவிட்டால், அகஸ்வேரு அழகிய மனைவியை இழந்துவிட்டான். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விடுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை இல்லையா? மூன்றாவது செல்வ பெருமை, பணம். பணம் வைத்திருக்கிறவர்கள் தாங்கள் தான் உயர்ந்தவர்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பணம் பத்தும் செய்யும். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் தான். ஆனால் அந்த பணம் உன்னை பரலோகத்துக்கு கூட்டி செல்லாது. சங்கீதம் 20:7 பாருங்க. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அநேகர் தங்களுடைய ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை பற்றியும் உலக பொருளை பற்றியும் வீடு வாசல் தங்கம் வைரம் இவெல்லாம் பெருமை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாம் யாரை பெருமை பாராட்டணும் தெரியுமா? ஆண்டவர் என்கின்ற இயேசுவை பற்றி மாத்திரமே. அவரே எங்களுக்கு சொத்தாக இருக்கிறார், அவர்தான் எங்களுக்கு எல்லாம் என்பதை பெருமை பாராட்ட வேண்டும். அதனால் பிரியமானவர்களே, பணம் நம்முடைய வாழ்க்கையில் தேவைதான். ஆனால் அதை வைத்து கொண்டு நாம் ரட்சிப்பை பெற முடியாது. அதை வைத்து கொண்டு மனிதர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த கோவிட்-19 எத்தனையோ பணக்காரங்களாம் ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டாங்க. ஆனால் ஏழைகள் தான் மற்றவங்களுக்கு உதவி செய்தாங்க. அவங்களால முடிந்ததை செய்து காப்பாற்றினாங்க. அதுபோல் நாம் உதவி செய்யணும். கடைசியாக அதிகார பெருமை. ஏசாயா 14:12-17 பாருங்க. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொன்னாயே, இப்பொழுது விழுந்து போனாயே. லூசிஃபர் இல்லையா? தேவதூதன், கடவுளுக்கு விரோதமாய் அவன் பேசினான், விழுந்து போனால். ஆக இன்னைக்கு நிறைய பேர் நம்ம அது மாதிரி சொல்லலாம். அநேக மக்கள் கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்து வீழ்ந்து போயிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட அப்படி விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருந்து கர்த்தருடைய கரத்தில் நாம் அடங்கி நடக்கிற பிள்ளைகளாக வாழ தூய ஆவியானவர் தாமே நம்மை வழிநடத்தி காப்பாராக. ஆமே. ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் நல்ல கடவுளை இந்த காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், இந்த நாளிலும் கேட்ட வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பெருமை உள்ளவர்களாக இல்லாமல் உலக பிரகாரமான ஜாதி மதம் இனம் மொழி ஆண்டவர் செல்வம் அதிகாரம் அழகு என்ற பெருமையெல்லாம் இல்லாமல் எங்கள் இயேசு ஆண்டவரே அழகு,
அவரே பூரண அழகுள்ளவர், அவரே எங்கள் வாழ்க்கையில் முன்னோடியாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி விசுவாசித்து வாழ கிருபை தார். இதை வார்த்து கொண்டிருக்கிற கேட்டு கொண்டிருக்கிற அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும். அகில உலக மக்களை ஆசீர்வதியும். அமெரிக்கா, யூகே, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிலிப்பைன்ஸ், கல்ஃப் கண்ட்ரிஸில் இருக்கிற மக்களை ஆசீர்வதியும். இந்தியாவில் இருக்கிற மக்களை ஆசீர்வதியும். ஆண்டவர்கள் இந்திய தேசத்திற்காக ஜனாதிபதி, பிரதமர், இவருடைய முதல்வர்கள், கவர்னர்கள், ஆண்டவரை குறிப்பாய் இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழக முதல்வர், கவர்னர், ஆண்டவர் கேபினெட் மினிஸ்டர்ஸ், கலெக்டர்ஸ், ஆண்டவர் எம்எல்ஏ, எம்பிக்களுக்காக ஆண்டவரை இதோ எங்களுடைய கவுன்சிலர்ஸ், வார்டு உறுப்பினர்கள், மெம்பர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் தங்கள் பணிகளை செவ்வாய் செய்ய கிருபை தாரும். குறிப்பாய் முன்களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற மருத்துவர்கள், செவிலியர்கள், காவல்துறை, தூய்மை பணியாளர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வாதம். ஆண்டவர் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஆண்டவர் போதக பிதாக்கள், ஊழியக்காரர்கள், குறிப்பாக வட மாநிலங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிற மிஷினரிமார்கள், ஆண்டவர் அவருடைய சபைகள் எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. குறிப்பாக ஆண்டவரை இந்த நாளில் அடியனோடு இணைந்து ஊழியத்தில் இருக்கிற மதிப்புக்குரிய அன்பர் சுசாரியம், அக்காவையும், அன்பான பிள்ளைகள், மாத்தால் மரியாதையும் ஆசீர்வாதம். இந்த ஊழியத்தில் தொடர்ந்து ஆண்டவரே உற்சாகத்தை கொடுத்து வருகிறார்கள். நன்றி செலுத்துகிறோம். இந்த ஊழியத்தை தாங்கி ஆண்டவர் வருகிற இந்த குடும்பத்தை இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிங்க. அடியன் பணியாற்றுகிற வேலூர் கிறிஸ்துலுத்தரன் திருச்சபை குடும்பங்களையும் பொறுப்பாளர்களையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. தேவைகள் அதிகம் உண்டு ராஜா, ஆனால் எங்களிடத்த இல்லை. ஆனால் நீ வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றிய என் தேவன், குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன், என் தேவன் தாமே அந்த குறைவையும் நிறைவாக்கும். தேவைகளை சந்தியும். அடையனோடு அங்கே இணைந்து ஊழியத்தில் இருக்கிற அருள் திரு சுகுமார் ஐயரையும், ஐரம்மாவின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. செம்பேடு போத வட்டத்தையும் ஊழியத்தையும் ஆசீர்வதிங்க. தேவைகளை சந்திங்க. குறிப்பாக ஆண்டவரே இதோ செம்பேடு திருச்சபையுடைய கட்டுமான பணிகள் ஆண்டவர் ஸ்தம்பித்திருக்கிறது. காணிக்கை இல்லாமல் அதற்காக நான் ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் மனம் ஏவிப்பட்டு ஆண்டவர் இந்த காணிக்கை தாங்க கர்த்தர் கிருபை தாரும். இந்த நேரத்தில் பலவீனமாய் சுகவீனமாய் ஆண்டவரே இதோ மிகுந்த வருத்தத்தோடு பாரத்தோடு வீட்டிலேயும் மருத்துவமனையில் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம், தெரியாதவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் ஐயோ எங்களுக்கு ஆயர் ஜெபிக்க வேண்டுமே என்று கேட்கிறார்கள். அவங்க பெயரை சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் பெயர் எங்களுக்கு தெரியாது, உமக்கு தெரிய ராஜா. உள்ள எங்களை வரைந்திருக்கிற என் தேவன் ஒவ்வொருத்தர் மேல் இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று எல்லாருக்கும் பரிபூரண சுகத்தை பலத்தை தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த நாளில் எங்கள் பகுதியில் பிறந்த நாள், திருமண நாளை கண்டு நன்றி செலுத்துகின்ற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறோம். குறிப்பாக இப்படி மறைந்த முன்னாள் முதல்வர், ஆண்டவரே தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறோம். இப்படி தமிழ்நாட்டில் அவரை தந்து அவர் வழியாக எண்ணற்ற ஆண்டவர் தமிழை பற்றிய கலையை எங்களுக்கு நீ தந்திருக்கிறீர். நல்ல ஒரு முதல்வராகவும் இருந்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய மகன் சிறப்பான ஒரு ஆட்சி செய்வதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே இதோ அவருடைய அந்த தமிழ் பற்றை கூட நாங்களும் பற்றி பிடித்து எங்களுடைய தமிழ்நாட்டுக்காக வாழ கிருபை தார். இந்த நேரத்தில் கர்த்தாவே என்னுடைய அருமையான மறைந்த அண்ணன் ஜான்சன் அவருடைய அன்பு துணைவியார் கலை பிரசன்னா அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் தன் பிறந்த நாளை கண்டு நன்றி செலுத்துகிற அக்காவுக்கு நல்ல சுகத்தை பலத்தை தாரும். செய்கிற இந்த செவிலியர் பணியை ஆசீர்வதிங்க. அன்பு 2 பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கின்றோம். தகப்பன் இல்லாத சூழ்நிலையில் நீரே தகப்பனாயிருந்து அந்த குடும்பத்தை ஆறுதல் படுத்தி வழி நடத்த வேண்டும் என்று நான் கெஞ்சி மன்றாடுறோம். அதே போல நம்முடைய கண்கடியா ஆண்டவர் மேல்நிலைப்பள்ளியினுடைய அன்பு ஆசிரியை ஆண்டவரே திருமதி சாந்திக்காகவும் அவருடைய அன்பு பிள்ளை ஜான் ஆண்ட்ரூ என்று அழைக்கப்படுகிற நோஃபிக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் தன் பிறந்த நாளை கண்டு நன்றி செலுத்துகிற மகனை ஆசீர்வதிங்க, டீச்சரை ஆசீர்வதிங்க, மகளை ஆசீர்வதிங்க. அடையன சாரும் சேர்ந்து அவளை ஆசீர்வதிக்கிறோம். மகனுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் எதிர்கால வாழ்வை தரும் வாலிப பையனாக இருக்கிறதுனால ஆண்டவர் வாலிபத்தை ஆண்டவர் வீணாய் கழிக்காமல் மகன் விசுவாசத்தினாலே வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான், விசுவாசனால் தன்னை காத்துக் கொள்கிறதுனாலே என்று வார்த்தை சொல்லியிருக்கிறபடியே காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபைத்தார். அதே போல அன்பு மகள் அனிதா ஏஞ்சலுக்காக ஜெபிக்கிறோம். என்னுடைய மறைந்த மேரி ஜெய்பால் அம்மாவனுடைய பேத்தி ஆண்டவர் இந்த நாளில் தன் பிறந்த நாளை கண்டு நன்றி செலுத்துகிற மகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. குறிப்பாக அடையனின் சாரை இன்னும் வளமை எடுத்து பயன்படுத்துங்க. இதை பார்த்து கேட்டு பயன்பெறுகிற ஷேர் பண்ணுகிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. இதை பிராட்காஸ்ட் பண்ற ஆண்டவருடைய வேலூர் கிரைஸ்ட் லூத்தரன் திருச்சபை அதை ஆண்டவரே எங்களுக்கு பதிவிறக்கம் செய்து ஒவ்வொரு நாளும் மன்னிப்பு தருகிற என்னுடைய பொருளர் ஆண்டவர் திரு ஜான்சன் சாருக்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். இதோ பலவீனமா இருக்கிற ஜீவாப்பா, கிரேஸ் அம்மா, ஆண்டவர் மேத்யூஸ் அப்பாவுக்காக, சரோஜா டீச்சருக்காக, விஜய் ஆனந்தனுடைய அன்பு துணைவியாருக்காக, குறிப்பாய் அன்பு பிள்ளை கவிதா, ஆண்டவர் டென்சிங்குடைய அன்பு பிள்ளை மிராக்கிலினுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அந்த போன் மர டெஸ்ட் ஆண்டவரே ஹை ரிஸ்க் இல்லாமல் லோ ரிஸ்க் ஆகி வந்திருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து மகளுக்கு பரிபூர்ண சுகத்தை தந்து இந்த கேன்சர் செல் வராது படிக்கும், கேன்சரே வராது படிக்கும் என் தேவன் குணமாக்கி பரிபூர்ண சுகத்தை கொடுத்து மீண்டும் ஆண்டவர் வீடு திரும்பவும் அந்த அருமையான சகோதரியும் சகோதரனும் போய் ஊழியம் செய்யவும் கர்த்தர் கிருபை தார். அடைய நான் சார சேர்ந்து
நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தை பிள்ளை மேலே தெளிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று ஜெபிக்கிறோம். மகளை பலப்படுத்தும். தொடர்ந்து உடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இதை பார்க்கிற, கேட்கிற, ஷேர் பண்ணுகிற எல்லா மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய கடவுளின் பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் நம்முடையரோடு கூட இருப்பதாக. ஆமென். ஸ்தோத்திரம்.